ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ண 220 வால்ட் இன்வெர்ட்டர் வீடியோ. அந்த வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸுக்காக தான் இந்த வீடியோ திருப்பி நம்ம அப்லோட் பண்ணுறோம். அது என்ன கமெண்ட்ஸ்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க ஷேர் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம திருப்பி பார்க்குறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்லோட் பண்ண இந்த வீடியோவில் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அது என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ ஃபேக்கு, பொய் சொல்கிறீங்க, மல்டிமீட்டர் வேல்யூலாம் காமிங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதுக்காக நம்ம இந்த வீடியோவை திருப்பி ஒரு வாட்டி கையில் எடுத்திருக்கோம். இதில் குறிப்பாக நம்ம சேனலில் பொய்யான வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, கேட்டது வரைக்கும் சந்தோஷம் தான். ஒரு சில பேர் டவுட்லேயே இதை கேட்கலாமா வேணாமான்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுங்கிறதுனால திருப்பி ஒரு வாட்டி இந்த வீடியோ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த இன்வெர்ட்டர் ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஆன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ பார்த்துக்கலாம் கொஞ்சம். ஓகே, இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ நைட்டில் ஷூட் பண்ணுறதுனால என்னால் சரியாக பேச முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். மல்டிமீட்டர் ஆன் ஆகுதா என்னன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்வெர்ட்டரில் உள்ள எல்இடி பல்பை நம்ம ரிமூவ் பண்ணி தனியாக எடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த பல்பை ரிமூவ் பண்ணிச்சு. ரிமூவ் பண்ணிட்டு ஏசி ஒயரை, அதாவது டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் ஒயரை நம்ம கொஞ்சம் சீவி வச்சாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்டிமீட்டருடைய 2 லெக்கையை அதில் கனெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம அது கொஞ்சம் சீவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த 2 லெக்லேயும், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கிற 2 லெக்கை நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் ஒயரில் கனெக்ஷன் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மல்டிமீட்டரோட 2 லெக்கையும் நம்ம டிரான்ஸ்ஃபார்மருடைய அவுட்புட் ஒயர், அதாவது எல்இடி பல்பு கனெக்ட் பண்ணுற ஒயரில் நம்ம 2 லெக்கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண 4 வால்ட் பேட்ரி வந்து 2 யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் தான் கனெக்ஷன். இப்போ நம்ம மல்டிமீட்டரை ஏசி சைடுக்கு ஆன் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா 200 போட்டிருக்கோம் அண்டு 600 போட்டிருக்கோம். இது வந்து ஏசி வோல்டேஜ். அதில் நம்ம மல்டிமீட்டரை திருப்பி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். இதில் சுவிட்சு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஸ்பார்க் ஆகி அந்த இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 100லேருந்து அப்படியே போயிட்டுருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா 200, இப்போ பார்த்திங்கன்னா 256 இது ஹோல்டு பண்ணியிருக்கேன். மல்டிமீட்டரில் நம்ம ஹோல்டு பட்டன் எடுத்து ஹோல்ட் பண்ணிருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1000, 500 அதுமாரி அப்படியே காமிச்சிட்டே இருக்கும். ஆனால் அதில் நம்ம வந்து லோடு கொடுத்தோங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது பல்பு வந்து அதில் பாயிண்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து 220 வால்ட்டு அதுலேருந்து அப்படியே இறங்கும், லைட்டாக ஏறும், அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோட்டார் தான் அடிக்கடி வீணாக போகிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா சின்ன மோட்டராக நம்ம யூஸ் பண்ணோங்கன்னா சின்ன மோட்டர்லாம் சீக்கிரம் அடி வாங்கிடும். அதாவது காயில் வீணாக போயிடும். இதில் வந்து பெரிய மோட்டர், அதாவது 12 வால்ட்டில் வந்து ஹை ஸ்பீடு மோட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டரில் ஒன்று இது. அதாவது ஆர்பிஎம் அதிகமாக இருக்கிற மாதிரி மோட்டார் யூஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா இந்த மோட்டர்லேயே ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, இப்போ வர வர சவுண்டு அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி மோட்டாரை யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மோட்டார் எடுக்கும், சில மோட்டார் எடுக்காது. அதாவது பார்த்திங்கன்னா சில மோட்டார் வந்து 220 வால்ட்டு கொடுக்கும், சில மோட்டார் கொடுக்காது. அந்த ஒரு விதமான பிரச்சனை இருக்குது. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற மாரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி 12 வால்ட்டில் ஹை ஸ்பீடு மோட்டார், அதாவது ஹை ஸ்பீடு ஆர்பிஎம் அந்தமாரி மோட்டார் கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதாவது மோட்டார் யூஸ் பண்ணால் ட்ரிம்மர் மோட்டார் அண்டு வாட்டர் பம்ப் மோட்டார் இதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் ஆகும். மற்ற மோட்டர்லாம் என்னென்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் நான் நைஃப் யூஸ் பண்ணுறேன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து அந்த சுவிட்சு வீணாக போயிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதனால நம்ம வந்து இந்த நைஃப் வச்சு ஷார்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா மோட்டாரோட ஸ்பீடு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாரி இருக்குது. அண்டு வால்டேஜ் குறையாமல், அதாவது பார்த்திங்கன்னா 150 கீழே போகாமல் மெயின்டைன் ஆகுது. நைஃப் எடுத்தோன்னா திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துடுது. ஓகே, இப்போ நம்ம இந்த சுவிட்சை கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சுவிட்சை கட் பண்ணி எடுத்தாச்சு. சுவிட்சை எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, சுத்தமா அதாவது பார்த்தீங்கன்னா 300, 200 கீழே இறங்கவே இல்ல. அதாவது 300, 400லேயே மெயின்டெயின் ஆகுது. ஆனா இதில வந்து 300, 400 வால்ட் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா அது வந்து ஹையா தான் காட்டும். நம்ம லோடு கொடுத்தோம்னா கரெக்ட்டா 220 டூ 210, 240 அந்த மாரி ரேஞ்சிலேயே ஸ்டாப் ஆயிடும். நம்ம டிசில திருப்பி பார்க்கலாம். டிசில திருப்பி பார்த்தாலும் அந்த போல தான் இருக்கு. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓரளவுக்கு டவுட் கிளியர் ஆயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸில் கேட்டவங்களுக்கு ஓரளவு டவுட் கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தடில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டெஸ்டர் யூஸ் பண்ணி டெஸ்டரை வச்சு செக் பண்ணி பார்க்க போகிறோம். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம அந்த அதாவது டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் லீடில் கையை வைக்கக்கூடாது. அவுட்புட் லீடில் கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷாக் அடிக்கும். ஓகே. இப்போ நம்ம ஒரு டெஸ்டர் எடுத்திருக்கோம். இது கொஞ்சம் பழைய டெஸ்ட்டுங்கிறதுனால சரியாக தெரியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஓகே. இப்போ நம்ம வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தெரியும். ரெட் கலரில் லைட் எரியுது. ஓகே. இப்போ நம்ம லைட்டை ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருட்டில் செக் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு டெஸ்டர் லைட்டு கொஞ்சம் பிரைட்டாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு டவுட் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பகல்லே அதாவது வெளிச்சத்துலேயும் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய த்ரீடெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அப்டேட்டை உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்டர் வந்து வெளிச்சத்தில் செக் பண்ணி பார்த்தாலும் ஓரளவுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். திருப்பி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஃபார்மருடைய அவுட்புட் லீடை ஆனில் இருக்கிறப்ப அதாவது ரன்னிங்கில் இருக்கிறப்ப அவுட்புட் லீடை தொட வேணாம். ஏன்னா அது கண்டிப்பாக ஷாக் அடிக்கும். நான் ஷாக்கு அடிக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். கண்டிப்பாக ஷாக் அடிக்குது. உண்மையை சொல்கிறேன், பல்ப் வாங்கியிருக்கேன். அதாவது இதோட ஷாக் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டு அதாவது சுவிட்ச் போர்டில் அடிக்கிற ஷாக்கில் முக்கால்வாசி அதாவது ஒரு 80% பவர் அதிகமாக இருக்குது. அதாவது 80% ரியலாக இருக்கும். அதுக்காக நானும் செக் பண்ணுறேன்னு செக் பண்ணி பார்க்க வேணாம். குறிப்பாக சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா சில டைம் இதில் பவர் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இன்புட் வோல்டேஜ் அதிகமாக கொடுத்தாலும் நம்மளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் அதிகமாக வர மாதிரி இருக்கும். அதனால் இதை யாரும் ட்ரை பண்ண வேணாம். ஓகே. இப்போ கமல்நாத் தெரிவித்த ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ இந்த வீடியோ ஃபேக் இல்லை நிஜ வீடியோன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமல்நாத் தெரிவிங்க. நம்ம சேனலோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே நமக்கு வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபரான நண்பர்கள் நம்ம சேனலுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு யாராவது ஒருவருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வரும் புதிய நண்பராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.